हरे हरे। हरे कृष्णा प्रभु। थैंक यू प्रभु। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण। ஒரு நிமிஷம். 9வது அத்தியாயம். हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ஓம் தத்து. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ நம்ம கோவிலில் தான் இருக்கிறோம். அதனால கோவில் எங்கிருந்தா எடுக்கிறோம், கிளாஸ் எடுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம். இது ராஜ வித்யா ராஜ குவியோகம், அதாவது மிக ரகசியமான ஞானத்தை பகவான் கொடுக்கிறார். இந்த அத்தியாயம் பக்தி யோகத்துல ரொம்ப சிறப்பு. இது இந்த அத்தியாயம் பக்தி யோகத்துல ரொம்ப சிறப்பான இது வருது. பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இனி வர ஒரு அத்தியாயமும் நிறைய சிறப்பு அம்சம் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இடையில கொஞ்ச நாளைக்கு கேப் ஆகி போச்சு. இனி நம்ம தான் ஃபுல்லா எடுக்கலாம், நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாஸ்கான் பெங்களூர் நம் மனைவி சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ பக்த விரும்புகிச்சே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரே, ஹரி ராம ராம ராம் ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. இதுல 3 படிக்கணும், 4 படிக்கணும் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா பிரபு. 3 பிரபு. ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா. சரி, படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। अक्षत्रदात्नाः पुरुषा धर्मस्यास्य परन्तप अप्राप्य मां निवर्तन्ते मृत्यु संसार वर्त्मनि। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? எதிரிகளை வெல்பவனே, இந்த பக்தி தோண்டில் நம்பிக்கையற்றவர்களுக்கு என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா பகவானுக்கு விளக்கம் கொடுத்துன்னு வர்றாரு. இதுல ரொம்ப ரகசியமான ஞானத்தை கொடுக்கிறார். இந்த ரகசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது விஞ்ஞானம் மூலியமா தான் புரிய முடியும். விஞ்ஞானம் என்னது? நம்ம செயல்பாடு மூலியமா தான். நம்முடைய குருவா இருக்கிறார் ஒருத்தர். அவர் குருவா நமக்கு போதிக்கிறார். அப்போ அவரோட போதிக்க முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம பக்குவமா நம்ம சொல்லி கொடுத்துட்டாரு. ஆனா அந்த பக்குவத்தை உணராம இருந்த போது நம்ம என்ன பண்ணுவோம்? செயல்பட மாட்டோம். அது உணராம இருந்தனா, அப்போ உணர்ந்தவன் அந்த செயல்பட்டு அந்த விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு பக்தி கொடுப்பான். அந்த விஞ்ஞானம் தெரியணும். விஞ்ஞானம் எப்படி வரும்? செயல் மூலியமா தான் வரும். செயல் மூலியமா தான் வரும். ஒரு மொபைல ஒரு சின்ன மொபைல் முதல்ல கண்டுபிடிச்சாங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி. பட்டன் போன் வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த விஞ்ஞானம் அப்படியே போக அதோட அந்த சூசத்தை புரிஞ்சுக்கிட்ட பேர் இன்னைக்கு என்ன ஆகுது? ரொம்ப டெக்னாலஜி இருக்கு. இனி வர டெக்னாலஜி மொபைலே கையில இருக்காது. எல்லாமே இந்த தோல்ல, இந்த ஸ்கின் இல்ல, கையில இது வந்துடும். இப்ப வந்திருக்கு அந்த மாதிரி. கைக்குள்ளேயே எல்லாமே இருக்கு. தட்டினா கைக்குள்ள வரும். இப்ப அந்த மாதிரி அந்த விஞ்ஞானம் எப்படி வரும்? அந்த பொருள் இருந்து அப்படியே கண்டுபிடிச்சு போறாங்களா? அது போலதான் வேதமும் சரி, நம்மளுடைய ஆன்மீகமும் இப்படிதான். படிக்கிறோம் கேட்கிறோன்றது இருந்தா போதாது. நம்ம செயல்ல இருந்தாதான் அந்த விஞ்ஞானம் புரிய முடியும். விஞ்ஞானம் புரிஞ்சாதான் அந்த ரசம் நமக்கு ஆனந்தம் அடைக்கும். ரொம்ப ஆனந்தமா கிடைக்கும் இல்லைங்களா? அதான் சொல்ற எதிரி இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடையவே முடியாது. முக்கியமா பகவத்கீதைய புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்பிக்கை இருக்கணும். எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பிறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். திருப்பி என்ன? சம்சார கடல் தான். திருப்பி பிறப்பு இறப்பு முதுமை இதுலயே தான் திருப்பி மாட்டிப்பாங்க. இதுல என்ன சொல்றாரு? பக்தி என்பது எவ்வளவு இன்பமாக இருந்தால் இந்த உலகத்தில் யார் தொடர்ந்து இருப்பார்கள்? பக்தினா எப்படி நம்ம இருப்போம்? பகவானுக்கு அனநிய பக்தி கொடுக்குறோம்னா, கலங்கமற்ற பக்தி கொடுக்கணும். எப்படி கொடுப்போம்? பகவானுடைய லோகத்துக்கு போகணும், அவர்கிட்ட சரணாகதி அடையணும், அவருக்கு தொண்டு பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா
இப்ப பகவான் லோகத்துல அங்க வந்து வெயில் கிடையாது, சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது, பசி எடுக்காது, தூக்கம் கிடையாது. தூக்கம் கிடையாது, தூக்கமே வராது நமக்கு. அங்க துன்பம் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது, எதுவுமே இல்லை. எல்லாமே நியூட்ரல், அப்படியே இருக்கும். அப்போ அந்த இடத்துல லோகத்துக்கு போனோம்னா எப்படி இருக்கணும் பாருங்க. சதா நேரமே பகவானுக்கு சேவை தான். அங்க போய் அவர்கிட்ட போய் உட்கார்ந்து போய் அவர் ரசிக்கிறது கிடையாது. அவருக்கு சேவை பண்றதுதான் முக்தி. அந்த சேவாவை இந்த உடலை வச்சு செஞ்சோன்னு வச்சுங்களேன், அவ்வளவு அற்புதம். அதுதான் ஆனந்தம் இல்லைங்களா? அப்ப அங்க எதுக்கு போறோம்? நாமோ அங்க போய் உட்காந்துட்டு பகவான் பதவி உட்காந்து தூங்குறதுக்கு, அவர்கிட்ட போய் உறவு கொண்டிருக்க கிடையாது கிடையாது. அவருக்கு சேவை பண்றதுதான் அங்க முக்தி. அந்த சேவையை இங்கிருந்தே நீ ஆரம்பிங்களே, அப்பதான் அந்த விஞ்ஞானம் புரியும். அப்போ பக்தி என்பது எவ்வளவு இன்பமாக இருந்தால் இந்த உலகத்தில் யார் தொடர்ந்து இருப்பார்கள்? யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பேர் ஆனந்தம் இல்லைங்களா? அப்ப நம்பிக்கையற்றவர்கள் பகவான் கிருஷ்ணரை அடையவே முடியாது. நம்பிக்கை இல்லாதவங்க என்னதான் அவங்க செயல்பட்டாலும் சரி, அதை உணரவே முடியாது. சும்மா கோயிலுக்கு போவாங்க, பட்டை அடிச்சுப்பாங்க, நாமத்தை போட்டுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஊருகா மாதிரிதான் பக்தி கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப நம்பிக்கையற்றவர்கள் தொடர்ந்து பிறப்பிறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். கண்டிப்பா வருவாங்க இல்லைங்களா? அப்போ பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதலை எல்லா பக்குவம் அடைந்து விடலாம் என்று முழு தீர்மானமும் நம்பிக்கை என்பதாகும். எங்கிருந்து வருது பாருங்க, நம்பிக்கை தான். இன்னைக்கு பிரசாதம் இன்னைக்கு பண்ண போறோம் பகவானுக்கு. ரொம்ப அருமையான பிரசாதம் நீங்க பண்ண போறோம். நெய்வேத்தியம் பண்ண போறோம், நிவேதனம் பண்ண போறோம் பகவானுக்கு. நான் 5 விதமான நிவேதனம் பண்ணலாங்க பகவானுக்கு. நிவேதனம் பலகாரம் பண்ணி கொடுக்கலான் இருக்கேன். ஏன் கொடுக்கிறாரு அவருக்கு? பகவானுக்கு அது பிரியமானது. அவர் அலங்கார பிரியர். அதே மாதிரி சாப்பிடுற விஷயத்துல, உணவு உண்ற விஷயத்துல சரி, அவர் அந்த உணவு உண்ணும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு ருசிச்சு சாப்பிடுவாராம் பகவான். அது வில்லுமங்கு தாக்கூர் அவ்வளவு அழகா ரசிச்சு சொல்லுவார். அவர் கண்ணு தெரியாம கண்ணை குத்திக்கிட்டா கூட பகவானுக்கு நிவேதனம் பண்ணும்போது அவ்வளவு அற்புதமா நிவேதனம் பண்ணுவார். அவர் அதை ரசிச்சு சாப்பிடுறாராம். அவர் கண்ணே கிடையாது, அங்க எதுவுமே கிடையாது, ஒரு பொருள் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அது அற்புதமா பகவான் வந்து அதை சாப்பிட்டு உணர்றாரு. இவர் ஒண்ணு சொல்றாரு, கையை சுட்டுக்கிட்டார். ஒரு பாத்திரத்துல இது ரொம்ப சூடா இருக்குது, நிவேதனம் பண்ணுவோம், பகவானுக்கு வாய் சுட்டுடும், அதனால அது கொஞ்ச நேரம் பொறுத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டார். வச்சுட்டு திரும்ப என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் பொறுத்து கை வைக்கிறார். கை வச்சோன்னு சுட்டுடுச்சு. சுட்ட உடனே டக்குன்னு பாக்குறாரு, பார்த்தா அது எல்லாமே கற்பனையிலே செஞ்சுட்டு இருக்காரு. பகவானுக்கு கற்பனையிலே செஞ்சுட்டு இருக்காரு. ஆழ்நிலை பகவான் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா நிஜத்துல கையை பார்த்தா கை சுட்டு தழும்பு இருக்கு, அந்த சுட்டு கொப்பளமாயிருக்கு. அந்த கனவுல பகவானுக்கு பண்ணத நிஜத்துல வந்து இப்ப புண்ணாயிடுச்சு அவருக்கு. எப்படி இருக்கு பாருங்க இல்லைங்களா? அதுதான் பக்தி. பக்தி எப்படி வேணா, எதுவுமே இல்லை நம்ம கிட்ட, ஒரு பொருள் இல்லை, ஒரு பொருளும் கிடையாது. ஆனா பகவானுக்கு பக்தி கொடுக்கலாம். நம்ம கிட்ட எந்த உடல் எல்லாமே இருக்கு, எல்லாமே உடல் இருக்குது. அவர் என்ன கேட்கிறார், 9ஆம் தேதி கொடுக்க போறாரு பாருங்க. ஒரு சின்ன இலை, துளசி இலைய ஒரு கோப்பையில வச்சு ஒரு கப்புல போட்டு தண்ணியை ஊத்தி ஒரு இலைய போட்டாவே போதும் அவருக்கு. சரி தண்ணி தான் கொடுக்க முடியா, பரவாயில்ல, ஒரு துளசி இலை, ஒரு இலை போதும் இருக்கின்றார். அது எப்படி கொடுக்கணும்? சும்மா இந்த இலை போ அப்படின்னு கொடுக்குறாரு. ஹரிபக்தியோடு கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போ பகவான் மேல முழு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை வச்சாதான் உணர முடியும். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதாலேயோ எல்லா பக்குவம் அடைந்து விடலாம் என முழு தீர்மானம் நம்பிக்கை என்பதாகவும் சொல்லப்படும். இதே அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்க போறார். பாப்போமா? 4வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. எதை படிக்கிறீங்களா? 4வது ஸ்லோகம். சாரி. மயா தமிதம் சர்வம் ஜஹத்யக்தமூர்தினா மத்ஸ்தானி சர்வாணி பூதானி ந சாஹம் தேஷ்வவஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் எனது தோன்றாத உருவில் மூலம் இந்த அகிலம் முழுவதையும் பரவி உள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்கள் நான் இல்லை, அவர்கள் நான் இல்லை. இதோட சாராம்சம் ஏதாவது சொல்ல முடியுமா, விளக்க முடியுமா? என்ன புரிஞ்சுக்கிட்டு எதாவது விளக்க முடியுமா?
இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்ல வர்றாரு? அந்த ஹரே கிருஷ்ணா. விராட் ஸ்வரூபத்துல ஹரே கிருஷ்ணா பிரபு, அந்த விராட் ஸ்வரூபத்துல எல்லா அண்டசராசரம் எல்லாம் அவருக்குள்ள அடங்கி இருக்கு. ஆனா அதுக்குள்ள அவர் இல்லைங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. ஓகே, பிரபுஜி அழகா சொன்னாங்க. வேற யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க. பரமாத்மாவா எல்லா ஜீவன்களுக்குள்ளயும் பகவான் இருக்கிறார். ஆனா நான் அவர்களில் நான் இல்லை ஹரே அப்படின்னு கிருஷ்ணா. சொல்லுவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப பிரபுஜி மாதாஜி சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா, இப்ப 11 அத்தியாயத்துல பகவான் விராட் ரூபத்தை விஸ்வரூபத்தை காட்டுறார். காட்டும் போது அர்ஜுனனுக்கு அந்த உருவத்துல, அந்த விராட் ரூபத்துல எல்லா ஜீவராசிகளுமே 84 லட்சம் ஜீவராசியும் பகவானுக்குள்ள காட்டுறாரு. அர்ஜுனும் தனக்குள்ளேயும் பாக்குறான். அங்க அர்ஜுனோட உருவத்தையும் பாக்குறான். அவனுடைய உருவம் எப்படி இருக்கு, அவனுடைய வாழ்க்கை என்ன, எதிர்காலம் என்ன, இறந்த காலம் என்ன, நிகழ்காலம் என்ன, அதையும் பாக்குறான் பகவானுடைய விராட் ரூபத்துல. நம்ம பார்ப்போம், 11ஆம் தேதி படிக்கும்போது பார்ப்போம் அது. அப்போ எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ள நான் இருக்கிறேன்ற. அப்ப தோன்றாத அருவமாவும் இருக்கிறார், இந்த இயற்கை சம்பந்தப்பட்டு இருக்கிறார். ஆனால் அவருக்குள் நான் இல்லை. இது எப்படி இது பாருங்க. இந்த இடம் தான் முக்கியமான பாயிண்ட், அது புரிஞ்சுக்கணும். என்ன சொல்ற, நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன்றார். எல்லா இடத்துலயும் பகவான் தோன்ற அருவமா தான் இருக்கிறார். ஆனா அவங்க அருவாதி கிடையாது, அவரு அருவமா தான் இருக்கிறார் இல்லைங்களா? ஆனா எல்லா ஜீவனும் என்னுள் இருக்கின்றன, அவருக்குள்ள இருக்கிறார். விராட் ரூபத்துல காட்டுறாரு இல்லையா, அவருக்குள்ள நம்ம எல்லாமே இருக்கிறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அவர்களில் நான் இல்லை. அப்போ இப்ப அதுதான் நான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை ஏன் இப்படி படைச்ச, எனக்கு ஏன் இந்த செயல் வருது, நான் ஏன் இப்படி பண்றேன், ஏன் மனைவி இப்படி திட்டுறாங்க, ஏன் கணவன் திட்டுறாங்க, இப்படி சமுதாயம் என்ன திட்டுது, ஏன்னா திட்டிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன சொல்லுவோம்? பகவானை தான் நம்ம முறையிடுவோம், பகவானை தான் குறை சொல்லுவோம். அதுதான் இந்த பதம் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. எனக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்க, அது எப்படி பகவான் நம்மளை விட்டுருவாரு? விட மாட்டாரு. நாம உணரல, நம்பிக்கை இல்ல, பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பான். பகவானும் குறை சொல்லுவான், சமுதாயத்தையும் குறை சொல்லுவான், எல்லாரையும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவன் கண்டிப்பா அது மாதிரி சொல்லவே மாட்டாங்க. அதுதான் அவர் சொல்றார் பகவான். ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்றார். அப்போ இன்னும் விரிவா பார்ப்போம். இந்த 5வது ஸ்லோகம் முடிச்சிட்டு விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த 5வது ஸ்லோகம் படிச்சிருக்கீங்களா? அந்த படிக்கிறேன் குருஜி. न च मत्स्थानि भूतानि पश्य मे योगम ऐश्वरम भूतभ्रून् न च भूतस्थो ममात्मा भूत भावनः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த 4-5 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தை தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல, ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். ரொம்ப அற்புதமா விளக்கம் கொடுத்துறாரு பாருங்க. அந்த 4வது கண்டினியூட்டில அழகா விளக்கம் கொடுத்துறாரு. ஆனா எல்லாமே, இருப்பினும் படைக்கப்பட்ட எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்றாரு. ஆனா என்னது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். யோகம்னா என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு ஒரு யோகம் இருக்கு. நம்முடைய யோகம் என்னவா இருக்கும்? இப்ப நாம ஒரு எல்லாருக்கும் ஒரு யோக சக்கரத்தை படிச்சோம், 3ஆம் அத்தியாயத்துல படிச்ச ஞாபகம் இருக்குங்களா எல்லாருக்கும்? நமக்கு ஒரு யோகம் இருக்கு. என்ன மாதாஜி? கர்மயோகம். கர்மயோகம். அந்த கர்மயோகத்துல நாம என்ன செயல்படுறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நாம சொல்லுவோம். ஒரு வேற நம்ம பிராமண குவாலிட்டியில பண்ணலாம், சத்திரிய குவாலிட்டியில இருக்கலாம், இல்ல சூத்திர குவாலிட்டியில இருக்கலாம், இல்ல வைசிய குவாலிட்டியில, ஏதாவது ஒரு குவாலிட்டி இருக்கும். ஒரு யாகத்துல நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி பகவானுடைய யாகம் பாருங்க, அவர் என்ன பண்றாரு? 4ஆம் அத்தியாயத்துல விளக்கி கொடுத்துக்கிறார். என்ன சொல்றது பாருங்க, எல்லா இடத்துலயும் நான் அவதாரம் கொடுக்குறேன். லட்ச அவதாரம் எடுக்கிறார். புவி அவதாரம், ரகசியமான அவதாரம், எவ்வளவு அவதாரம் பகவான் எடுக்கிறார்.
எப்பெல்லாம் அதர்மம் வருது அப்பெல்லாம் தர்மத்தை காத்துக்காக நான் வந்து காக்குறேன்ற வர அவதாரம் கொடுக்குறார். அவருடைய ஐஸ்வர்யம் தானே, அவருடைய யோக சக்தி மூலியமா தானே பகவான் அவதாரம் எடுக்கிறார் இல்லைங்களா? அப்ப நானே எல்லா உயிர்களும் காப்பவன் என்ற போதிலும்ன்றார். எங்கு நிறைந்துள்ள போதிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல அப்படின்றார். ஒரு பகுதி அல்லன்னு ஏன் இந்த இடத்துல குறிப்பிட்டுறாரு? ஏதாவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. நம்ம எவ்வளவு படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா 8வது அத்தியாயத்துல இதை பத்தி விளக்கம் ஆமா நம்ம அந்த மாதிரி எடுத்தாங்க இல்லையா? இது ரொம்ப அழகா சொல்லப்படும். அதாவது ஒரு பகுதி அல்ல அப்படின்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி பிரம்மா என்ன பண்றாரு, பகவானை தரிசிக்காக போறார், பார்க்கடலுக்கு போறார். பார்க்கடல்ல போகும்போது கார்பகவதிய சாய் விஷ்ணு படுத்துன்னு இருக்கார், பார்க்கறதுக்கு போறார். அப்ப துவாரபாலகர் வந்து விடமாட்டேன்றாங்க உள்ளார. ஏன் அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா, என்னையப்ப உள்ள விட மாட்டாரு அப்படிங்களா? அங்க பகவான் சொல்லியிருக்காரு, உள்ள வந்து மீட்டிங் நடக்குது, பண்ண போறாங்க, அதனால வந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு இருக்காரு. நான் பிரம்மா வந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு. அதெல்லாம் யாரும் எனக்கு தெரியாது, உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு துவாரபாலகர் சத்தம் போடுறாங்க. சரி, உடனே இவர சொல்ல, நான் 4 தலை பிரம்மா, நான் பிரம்மா வந்துக்கிறேன் போய் சொல்லுன்னு நேரா போய் பகவான்கிட்ட போய் துவாரபாலகர் சொல்றார். சொன்ன உடனே எந்த பிரம்மா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, நான் போய் கேட்டுக்கிட்டு வா அப்படின்னு திருப்பியும் துவாரபாலகர் வந்து பகவான் கிட்ட பிரம்மாட்ட கேட்கிறாங்க. எப்ப நீ எந்த பிரம்மான்னு கேட்கிறான். அப்பதான் அவருக்கு பிரம்மாவுக்கு புரியல, என்னடா இது இந்த பிரபஞ்சத்துல நான் தான் ஒரு பிரம்மா தான் இருக்கிறேன். இவரு நான் பிரம்மா அப்படின்னு சொல்றாரு. எப்பா நான் ஒரே பிரம்மா தான்ப்பா இருக்கிறேன், 4 தலை பிரம்மாப்பா அப்படின்றாரு. அப்படியா, சரி நான் போய் சொல்றேன் அப்படின்னு போய் துவாரபாலகர் திருப்பி பகவான் போய் முறையிடுறாரு. அப்படியா, 4 தலை பிரம்மா வந்துக்கிறாரா, சரி வர சொல்லு அப்படின்றாரு. உள்ள போன உடனே வந்து உட்கார வைக்கிறாரு, உட்கார பேச ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல பிரம்மான்னு சொல்ல, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க பகவானே. சரி கேளு அப்படின்றாரு. இருக்குது இந்த பிரபஞ்சத்துல நான் ஒரு பிரம்மா தான் இருக்கிறேன், நீங்க ஏன் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னு, அதுக்கு நான் விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு. உடனே சிரிச்சுக்கிட்டே பகவான் சொல்றார், இந்த 14 லோகம் தான் ஒரு அண்டம் நினைச்சிருக்கிறியா? இது மாதிரி கோடான கோடி அண்டங்கள் இருக்கு, கோடான கோடி பிரம்மங்கள் இருக்காங்க, கோடான கோடி ஐயன் சிவபெருமான் இருக்காங்க, கோடான கோடி இந்திரன் இருக்கான், தேவர்கள் கோடான கோடி பேர் தேவர்கள் இருக்காங்க அப்படின்றார். பாக்குறியா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வராங்க. எல்லாம் 5 தலை பிரம்மா, 10 தலை பிரம்மா, 100 தலை பிரம்மா, 20 தலை பிரம்மா, எத்தனை ஐயன்க, எத்தனை தேவர்கள் வந்து உட்காராங்க, மீட்டிங் வராங்க. அப்பதான் பிரம்மாக்கே உணர்றார், இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல, இது மாத்திரம் கிடையாது, இது மாதிரி ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு, ஏகப்பட்ட ஒரு அண்டத்துக்குள்ளதான் 14 லோகங்கள் இருக்கு. அது மாதிரி பகவானுடைய அண்டங்கள் வந்து ஏகப்பட்ட லோகங்கள் இருக்கு. அண்டமே நிறைய இருக்கு, அண்டத்துக்குள்ள 14 லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? நம்ம ஒரு அண்டத்துக்குள்ள 14 லோகம் இருக்கு, அது மாதிரி ஒரு அண்டத்துக்குள்ளே 1000 லோகங்கள் இருக்கு. அப்ப பகவான் வந்து இது ஒரு பகுதி அல்ல, ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம், பகவான் தான் மூல காரணம். எத்தனை ஐயன் இருக்காங்க, எத்தனை பிரம்மக்கள் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான தேவர்கள் இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஆதி அந்தன் சர்வேஸ்வரன் பகவான், ஈஸ்வரன் இல்லைங்களா? அவ பகவான் கிருஷ்ணன் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட மாய சக்தி, அவர் மாயா சக்தி, அவர் மாயா சக்தி. பகவான் எங்கும் பரவி உள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரியவில்லை. எல்லா ஜீவன்களுக்கும் என்னில் இருக்கு, ஆனால் அவர்களின் நான் இல்லை என்ற நாள்ல படிச்சோம் இல்லைங்களா? அப்ப பகவான் எல்லாவற்றுக்கும் படைப்பவர், இருப்பினும் படைக்கப்பட்ட எல்லாம் அவரின் நிலை பெற்றிருக்கவில்லை. இப்ப நம்ம வந்து நம்ம ஒரு தாய் தந்தைக்கு மகனாக பிறந்திருக்கிறோம், மகளாக பிறந்திருக்கிறோம். ஆனா தாய் தந்தை பத்தி கேட்கிறோமா? சமுதாயத்தை பத்தி கேட்கிறோமா? எதுவுமே கேட்க கிடையாது. இயற்கை அப்படிதான். ஆனா இயற்கை தன்னுடைய கடமையை செஞ்சுட்டு போறோம். நாம உயிர்வாழிகள் தான் நம்ம கடமையை செய்ய மாட்டோம். அனிமல் எல்லாம் கரெக்டா அந்த வேலையை பண்ணுங்க, அதெல்லாம் ரசோ குணம் தமோ குணத்துல தான் இருக்கும், அது சத்துவ குணத்து வராது. சத்துவ குணம் என்னன்னு தெரியாது. அதுல கோடியில ஏதாவது ஒரு ஜீவராசி தான், ஏதோ பசுமாடு ஏதாவது ஒரு விலங்குகள் தான் என்ன பண்ணும், பகவானுக்கு துணி செய்ய போகும். பாத்தீங்கன்னா ஒரு இடையில ஒரு வீடியோட காமிச்சாங்க. பாத்தீங்கன்னா நம்ம பிருந்தாவனத்துல ஒரு கோவில்ல ரெகுலரா வந்து
ஒரு வானரம் வந்து கரெக்டா பகவானுக்கு ப்ரேயர் பண்ணிட்டு போகுது. வாசல்ல நின்று பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு வணங்கிட்டு எழுந்து நின்று இப்படி வணங்கிட்டு போகுது. அது போன பிறவில ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு அந்தணரா இருந்திருப்பார். அவர் ஒரு அந்தணரா இருந்திருப்பார். என்னடா அந்தணர் எப்படியா மங்கி ஆயிட்டாருன்னா, கருட புராணத்துல அதையும் சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணத்துல அதையும் சொல்லப்பட்டிருக்கு. அவரு கரெக்டா பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு அந்த மங்கி போயிடுது. ஆனா அடுத்த பிறவி பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல பிராமண திருப்பியும் பிறக்கும், பிறந்து முத்தி கிடைக்கும். அது ஏதோ ஒரு ஜீவராசி அந்த மாதிரிதான். ஆனா அனிமல் பெரும்பாலுமே 90% வந்து பாத்தீங்கன்னா ரசோகுணம் தான் அதுங்களுக்கு. அதுக்கு என்ன தெரியும்? சாப்பிடும், தூங்கும், இனப்பெருக்கம் பண்ணும். அதான் வேலை இருக்கு இல்லைங்களா? அது அது நிலை இருக்காது. ஆனா நாம 4 லட்சம் பிறவிகள் இருக்குல்ல, மனித பிறவி. மனித 4 லட்சம் பிறவி பண்ணா பகுத்து பார்க்கிற ஞானம் நமக்கு இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை கட்டமைக்கிறது நாம தான். கட்டமைக்கிறதுன்னா அதை வந்து பக்குவமா கொண்டு போகணும். இப்ப ஏன் இயற்கை சீற்றம் வருதுன்னா அது நம்மளாலதான் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம ரொம்ப 13ஆம் அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். அப்போ பகவான் எல்லாவற்றையும் படைப்பவர். இருப்பினும் படைக்கப்பட்ட எல்லாம் அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போயின்னு இருக்கும் இல்லைங்களா? பகவான் பிரபஞ்சம் முழுவதும் பரவி உள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரிவதில்லை. இந்த சக்தி பரமாத்மாவினால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அவர் இந்த பௌதிக கண்களுக்கு புலங்களுக்கும் தென்படுவதில்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு பேசிக் கிளாஸ் எடுக்கும் போது பார்த்து படிச்சோம். அது என்ன படிச்சோம்னு பாத்தீங்கன்னா, கனிஷ்டக அதிகாரி இருந்தா கண்டிப்பா நம்ம உணர முடியாது. உத்தம அதிகாரி தான் உணர முடியும், பகவானை உணர முடியும் இல்லைங்களா? இந்த மொத்த பிரபஞ்சம் பகவான் கிருஷ்ணனுடைய சக்தியானது. அவருடைய கண்ட்ரோல் இருக்கு. அப்ப பகவான் அனைத்தும் பகவானில் அமைந்திருந்தாலும் அவர் அவற்றில் இருந்து விலகி உள்ளார். அதுதான் 18ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றார் பகவான். அது அர்ஜுன்கிட்ட சொல்றார், 63ல சொல்றார். அர்ஜுனா, உனக்கு எல்லா தத்துவத்தையும் கொடுத்துட்டா, இனி நீ தாண்டா செயல் பண்ணணும், உன்னுடைய சாய்ஸ்ல விட்டுடான்ற. அது போல நமக்கும் கொடுத்துட்டார். நம்ம இயற்கையும் கொடுத்திருக்கார், ஆன்மீகத்தையும் கொடுத்திருக்காரு. இப்படி போனா உனக்கு முத்தி, இப்படி போனா திருப்பி இந்த சம்சார சாகரம் தான் உனக்கு என்றார். சம்சார சாகரம் வேணுமா இல்ல முத்தி வேணுமா? இது ஆணுக்கு பெண்ணுக்கு இல்ல, எல்லா ஜீவராசிக்கும் சொல்லப்படுது. இந்த 4 லட்சம் ஜீவராசிக்கு எல்லாருக்கும் ஏதாவது சொல்றார் பகவான். அப்போ பகவானின் படைப்பின் மூல காரணம் பகவான் இந்த பௌதிக உலகில் பகுதி அல்ல அப்படின்றத ரெண்டா பிரிச்சு பார்ப்போமா? ஆத்மாவின் மூலம், அதாவது பகவானை படைப்பின் மூல காரணம் என்னது? ஆத்மாவின் மூலம். அதே பகவான் இந்த பௌதிக உலகில் போல பகவான் உயிர் வாழிகளிலோ அவரின் சக்தியோ அவர் சார்ந்து இல்லை. இந்த பௌதிக உலகத்துல இருக்கும்போது நம்ம பகவானை சார்ந்தா இருப்போம். எங்க அப்பா அம்மா இருக்காங்கப்பா, எங்க அப்பா அம்மா 1000 சொத்து சேர்த்து வச்சுட்டாங்கப்பா, எனக்கு பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு நினைப்பான். அவன் ஆத்ம தத்துவத்தை உணராதவன். ஆத்ம தத்துவம் உணர்ந்தவன்னு வச்சுங்களேன், சொத்தே ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது வந்து ஒரு நிலையற்றது. அந்த சொத்து உறவுகளும் நிலையற்றது. அது தவறா எடுத்துக்காதீங்க, உறவுகளும் நிலையற்றது தான். 50 வயசு ஆச்சுன்னா சன்னியாசி எடுத்துக்கணும். நாம சன்னியாசி எடுக்கலனாலும் அட்லீஸ்ட் துறவு வாழ்க்கையா வாழணும். நாம வீட்டுல இருந்து துறவு வாழ்க்கை வாழணும். ஏன்? அங்கிருந்து பந்தத்துல இருந்து வெளியே வரணும். 50 வயசு ஆச்சுன்னா பந்தத்துல இருந்து வெளியே வரணும். ஏன்னா அதுதான் ஆத்ம தத்துவம் இல்லைங்களா? அப்போ ஆன்மீகத்தின் மூலமா தான் நம்ம உணர முடியும். அப்ப பௌதிகவாதிகள் ஆன்மீகத்தை உணர மாட்டாங்க. அதே மாதிரி ஜட தோற்றம் மற்றும் பிரம்மாண்டமான சக்தி அனைத்திற்குமே அவரே மூலம். அதே போல அனைத்திலும் சுதந்திரமானவர் யாரு? இந்த பௌதிக உடல்ல இருக்கவன், இந்த ஜீவராசிகள் அனைத்துக்குமே சுதந்திரம் பகவான் கொடுத்துருக்காரு. அது உண்மைதான் இல்லைங்களா? நீ ஆன்மீகத்தில் இருக்கிறியா, வைகுந்தம் வந்து சேர போற இல்லையா? இங்கதான் திருப்பியும் சம்சாரம் தான் உனக்கு, சம்சார சாகரம் தான் இல்லைங்களா? அப்ப ஆன்மீகம் அவர் தான் பக்தர்களுக்கும் இன்பம் அனுபவித்துக் கொண்டுள்ளார். யாரு? பக்தர்கள். அப்ப பகவான் எப்படி வியாபிக்கிறார் பாருங்க. நாம் நமது பௌதிக புலங்களை பகவானில் காண முடியாது. பௌதிகங்களை கண்டிப்பா காண முடியாது. பகவான் எப்படி வியாபிக்கிறார் பாத்தீங்கன்னா, யாருடைய புலன்கள் பக்தி தொண்டு மூலியமா தூய்மை அடைந்து பட்டுள்ளனோ அவர்களால் தான் காண முடியும். இப்ப போன கிளாஸ்ல ஒரு கிளாஸ் சொல்லும்போது பாத்தீங்கன்னா, அந்த கண்களை பத்தி, இந்த காதை பத்தி, புலன்களை பத்தி சொன்னோம். இது 13ல படிப்போம். 13ஆம் அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். புலன்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கண்ணு, காது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா முக்கியமா இது உடல் சம்பந்தப்பட்ட எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான்.
ஆனா முக்கியமா இந்த கண்ணு காது மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். கண்ணு பார்க்கிற பார்வை, அதே மாதிரி காதுல கேட்கிற வார்த்தைகள், அது ரெண்டுமே ஆன்மீக சம்பந்தப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா 100% பகவான் உணரும். இது புலன், முக்கியமான புலன். இது ரெண்டுமே முக்கியமான புலன். இது கர்மா. பேசுற தன்மை கர்மா. கை கால் வாயெல்லாம் வந்து பேசுறதெல்லாம் வந்து கர்மா இல்லைங்களா? அது வந்து 11ஆம் விரிவா படிக்கலாம். அப்போ இந்த புலனை கண்ட்ரோல் பண்ணி மனதை சுத்தப்படுத்தி, மனதை கண்ட்ரோல் பண்ண தேவை, சுத்தப்படுத்தணும் மனதை. எல்லார் மனசுலயும் அழுக்கு இருக்கு, எல்லார் மனசுலயும் அழுக்கு இருக்கு. அதை சுத்தப்படுத்தினாவே போதும், மனசு கண்ட்ரோல் ஆகிடும். மனதை சுத்தப்படுத்தணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பகவானை உணர முடியும். எல்லாருக்குள்ளயும் இருக்கிறார் பரமாத்மா. அவர் உணரும் தன்மை யாருக்கு இருக்கும்? மத்தியம அதிகாரிக்கு தான் இருக்கும். மத்தியம அதிகாரி தான் உணர்க்கும். அப்ப பகவான் எல்லாவற்றையும் படைத்துள்ளார், ஆனால் அவை அவரை நிலை பெற்றிருக்கவில்லை. ஏன் பெருகலன்னா இந்த மாயை தான், இந்த மாயா சக்தி தான், இந்த துர்கா தாய் தான் நம்மள வந்து அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்றதா. அதுவும் நமக்காக தான் பண்றாங்க பகவான். அது நமக்காக தான் அவரை படைச்சிருக்கிறார். அந்த மாயா சக்தி நமக்காக தான் உண்டாக்கி இருக்கிறார். அந்த விஞ்ஞானத்தை உணர்ந்து நாம செயல்படணும் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் பௌதிக உலகத்தில் ஒரு பகுதி அல்ல, அவர் அவற்றிலிருந்து ஒதுங்கியும் உள்ளார். பகவான் கிருஷ்ணர் நேரடியாக பிரபஞ்சத்தை பராமரிப்பதும் இல்லை. எங்க நேரடியாக பராமரிக்கல? அதான உண்மைங்க. நமக்குள்ள பரமாத்மா இருக்கிறாரு, அதை நம்ம உணராமவே என்ன பண்றோம்? பௌதிகமான செயல்பாடு செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு ஆச்சாரி இருக்கிறார், ஒரு குரு இருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் குரு சீட பரம்பரை ஒரு ஆச்சாரி இருக்கிறார். அவர் மூலியமா இந்த இதை இயக்குறார். யாருக்கும் நேரடியா வரல அவர் பகவான். நேரடியா வரணும் அவசியமே இல்லை. அவர் நேரடியா வரணும் அவசியமே இல்லை. பகவானே நீ கண்டிப்பா எனக்கு காட்சி கொடுக்கணும் பகவானே, எனக்கு தேவையில்லை. அப்பா மூலியமாவோ, அண்ணா மூலியவோ, தம்பி மூலியவோ, அம்மா மூலியாவோ, எதிரிகள் மூலியவோ, நண்பன் மூலியவோ பகவான் ஏதாவது உருவத்தை வந்து நமக்கு வந்து தொண்டு பண்ணுவார். ரெடியா இருக்கா, காத்துன்னு இருக்கா தொண்டு பண்றதுக்கு. அவர் நேரடியாகவும் பராமரிப்பதில்லை. பகவானுடைய சக்திகளும் இப்பிரபஞ்சத்தை பராமரிக்கிறார். பகவானுடைய சக்திகள் என்ன சொல்ல முடியுமா? பகவானுடைய சக்திகள் அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி. ஓகே, இந்த சக்திகள் வந்து ரெண்டு பிரிவா பார்க்கிறோம். நடுத்தர சக்தி, நடுத்தர சக்தி. ஓகே, இந்த சக்திகள் மூலமா இந்த பிரபஞ்சத்தை பகவான் பராமரிக்கிறார். இன்னொரு இடத்துல நான் ஒரு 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 உபநிஷங்கள்ல ஸ்ரீ சம்பிரதாயத்துல ஒரு ஆச்சாரி சொல்றதா படிச்சேன். அது கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சொல்லுங்க, இந்த பிரபஞ்சத்தை எப்படி பராமரிக்கணும், எந்த சக்தி மூலியமா பறக்கணும், இந்த 3 விதமான படிச்சிட்டோம். ஆனா அது யாரால செய்ய முடியும்? நம்மளால செய்ய முடியும். இந்த 4 லட்சம் பிறவி மனித உடல் இருக்கு பாத்தீங்களா, இந்த உடலை வச்சுதான் செய்ய முடியும். அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடல் சுகத்துக்காக வீட்டுல ஏசி வச்சிருக்கோம். அந்த ஏசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் ஒன்று உள்ள இன்ஸ்டால் பண்ணுவாங்க. அந்த கேஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியாது. ஒரு ஃப்ரிட்ஜில் உள்ள ஒரு கேஸ் இருக்கு. ஆனால் அந்த டெக்னிக்கல் படிச்சதுனால சொல்றேன், அந்த இன்ஜினியரிங் படிச்சதுனால சொல்றேன். MS-22ன்னு சொல்லுவாங்க. கிரேடு இருக்குது அந்த கேஸ். அந்த கிரேடு எங்க, அந்த கேஸ் எதுல எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இயற்கையில இருந்து தான், இந்த காற்றுல இருந்து எடுக்கிறது தான். காற்றுல வந்து 7 விதமான நிறங்கள் இருக்கு. இப்ப நம்ம ரெயின்போ பார்த்திருக்கீங்க இல்லையா? 7 ரெயின்போ பார்ப்பீங்க. அது மாதிரி அதுல ஒரு ப்ளூ கலர்ல ஒரு இது வரும். அந்த ப்ளூ தான் காற்றோட தன்மை இருக்கு. இப்ப மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெயின்போ பெருசா தெரியும் இல்லைங்களா? அந்த ரெயின்போ எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த காற்றுனால தான். அந்த நீர் அந்த காற்று படும்போது அந்த ரெயின்போ. அது சயின்ஸ் படிச்சிருக்கவங்க தெரியும் அவங்களுக்கு. அது அதுல அந்த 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 ப்ளூ இருக்கு பாருங்க, அந்த ப்ளூ தான் காற்றோட தன்மை இருக்கு. அந்த காற்றோட ஈரப்பதம் இதெல்லாம் இருக்கு. அந்த காற்றுல இருந்து எடுக்கிறது தான் அந்த கேஸ். இப்போ 1 டன்னு 1000 கிலோ ஏரை வந்து எடுத்து அதை சுத்திகரி பண்ணி அந்த ஏர்ல இருந்து எடுக்கிற கேஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரியான் 22ன்னு சொல்லிட்டு ஒரு கிரேட். அது MS-21 MS-22 அந்த கிரேடு ஏர். அந்த காற்றை எடுத்து தான் என்ன அந்த வேக்கம் பண்ணி அது பண்ணி என்ன பண்றாங்க, சிஸ்டத்துல ஏத்துவாங்க. அது இது
ஏசி கம்ப்ரஸர்ல சார்ஜ் பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 கிலோ ஏர எடுத்து அதுல எடுக்கிற கேஸ் என்ன 1 கிலோ கேஸ் கூட கிடைக்காது. அதுல 1000 கிலோ கேஸ் எடுத்து 1 கிலோ கேஸ் கூட கிடைக்காது. அப்போ ஒரு வீட்டுல யூஸ் பண்ற ஒரு ஏசிக்கு 1 கிலோ கேஸ் நாம ஃபில் பண்றோம்னா 1000 கிலோ காத்த எடுத்து நாம அந்த ஏருக்கு கொடுக்கணும், அந்த ஏசி யூஸ் பண்றோம். அப்ப நாம அந்த இயற்கையை எப்படி பாடுபடுத்துறோம் பாருங்க நாம. அப்ப அது வந்து சுயநலம் தானே இல்லைங்களா? எல்லா ஜீவராசிக்குள்ள காத்து அது. நாம சுகமாக இருக்கிறத இயற்கையை நம்ம பாழ்படுத்துறோம். பாத்ரூம்ல ஏசி வேணும், பெட்ரூம்ல ஏசி வேணும், ஹால்ல ஏசி வேணும், பெரிய ஃப்ரிட்ஜ் வேணும், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வேணும்னு வாங்க. என் மனைவி கூட கேட்டாங்க இப்ப லாஸ்ட் டைம் 2-3 மாசம் முன்னாடி. நல்லா சத்தம் போட்டு விட்டேன். அவங்க சொன்ன பிறகு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அதுக்கு அந்த காற்றை எடுக்கிறதுக்கு நம்ம இயற்கையை பாழ்படுத்துறோம். இது போல ஏகப்பட்ட தப்பு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா வேளச்சேரி இருக்கு. வேளச்சேரி பாத்தீங்கன்னா தாழ்வான அந்த நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்க்கலாம், அதெல்லாம் வந்து சதுப்பு நில காடுகள். கிண்டி வரைக்கும் சதுப்பு நில காடு தான். நரிலாம் ஓடும். எங்க வீடு KK நகர், MGR நகர். அங்கா நிறைய வந்தது, எங்க வீட்டுல நிறைய வந்தது நான் பார்த்திருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. எல்லாம் கொய்யா மரம், மாமரம் அப்படி இருக்கும். நீங்க பாருங்க எல்லாமே இருக்கு. இப்ப அந்த வேளச்சேரி அது ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஏரி அது. இவ்வளோ வரைக்கும் பில்லு வரும், ஹைட்டா நிற்கும். 6 அடி 7 அடி பில்லு வளரும், தோர பில்லு வளரும். எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா தண்ணி அப்படியே நின்று கிடக்கும். அவ்வளோ அழகான ஏரியா அது. இன்னைக்கு பாருங்க வீடை கட்டி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, எடுத்து வீடை கட்டி வச்சிருக்காங்க. தண்ணி எங்க போகும்? வீட்டுக்குள்ளதான் வரும். அந்த கோயிலம்பாக்கம் அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா அந்த செம்பரம்பாக்கம் தண்ணி போற இடம் அதெல்லாம். அந்த இதெல்லாம் ஃபுல்லா வீடு கட்டாங்க. அப்ப தண்ணி போக்கு எங்க போகும்? மழை பெஞ்ச தண்ணி எப்படி போகும்? அப்படியே மேல திரும்பி மேலே போயிடும். தரவழி தானே ஓடியாரணும். அப்ப வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சுன்னு அப்புறம் நம்ம என்னையே அப்படி படைச்ச, என்னையே அப்படி வந்துருச்சு, ஏன் தண்ணி என்ன இவ்வளவு பணம் செலவு பண்ணி நான் காரை வாங்கினேன், பங்களா கட்டினேன், இதெல்லாம் போச்சு, தண்ணி போயிடுச்சுன்னு யாரை திட்டுறோம்? பகவானை தான் திட்டுறோம். நாம செய்யற தப்புனால. இயற்கையை பாடுபடுறது நாம தான் இல்லைங்களா? அப்போ இந்த மாய சக்தி இருக்கு பாத்தீங்களா? யோக மாயா சக்தி, பகிரங்க சக்தி. இந்த பகிரங்க சக்தி சொல்றோம் பாத்தீங்கன்னா இந்த உடலால் சம்பந்தப்பட்டது மகாமாயா சக்தி. இந்த மகாமாயா சக்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் மூலியமாக நம்மளை செயல்படுத்துறா. யாரு? இந்த மாயா. அப்ப சுத்த சத்துவத்துல இருக்கும்போது இந்த மாயா நம்ம கிட்டே வரமாட்டா. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதுதான் தெரியாம போய் செவ்வாய்க்கிழமை மணிக்கு போய் துர்காவுக்கு போய் பகவானுக்கு துர்க்கை தாய்க்கு போய் எலுமிச்சப்பழத்தை 2 கட் பண்ணி, எலுமிச்சப்பழத்தை கட் பண்ணவே கூடாது, அதை கட் பண்ணுவாங்க. கோவில போய் உட்காந்துட்டு கட் பண்ணுவாங்க. செய்யவே கூடாது. அந்த கொட்டை நசுங்கவே கூடாது. இது சாஸ்திரம் சொல்லுது. அந்த எலுமிச்சப்பழத்தை 2 பொளந்து கையிலே பொழப்பாங்க. கையிலே பொளந்து அந்த சாரெல்லாம் எடுத்து ஒரு பீஞ்சி போட்டு அதுக்கப்புறம் தொன்னையை ஆக்கி அதில் நெய்யை ஊத்தி இலை வச்சு துர்க்கைக்கு ஏத்துவாங்க. ஏன் துர்க்கைக்கு ஏத்துறோம்னு கூட தெரியாது. கேட்டா நன்மை செய்வானு. துர்கை நன்மை செய்வதான் இல்லைன்னு சொல்லல. என்கிட்ட வராதன்னு செய்யுந்தா அதான் பக்தி. வந்துட்டாள்னா அவ குணத்தை காட்ட ஆரம்பிச்சிருவா. இது நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேருக்கு தெரியல. சாஸ்திரம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, துர்கத்தை ஏன்னா அப்ப சிவ ஐயங்கோயில போனீங்கன்னா இந்த சைடுல இருப்பா, பகவானுக்கு இடது பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருப்பா துர்கா. அவள் என்ன பண்றோம்? நாம துதிப்பாடி நாம வர வைக்கிறோம் அவளை. பயக்கூடாதுன்னு சொல்ல. ஏன் அந்த அறியாமல் நாம இருக்கிறோம்? அவ மாய சக்தி ஆகும். சத்துவகுணம், ரசோகுணம், தமஸ் குணத்துக்கு அதிபதியாகும். அந்த குணத்துக்குள்ள கொண்டு வரவாகும். அவள் நாம என்ன பண்ண தூபம் போட்டு நம்மளே உள்ள வர வைக்கிறோம். ஏன்னா அதுல இருந்து என்ன அந்த குணத்துல இருந்து என்ன வராம பாத்துக்க தாயேன்னு சொல்லிதான் வேண்டணுமே தவிர அவளை தூபம் போட்டு என் வீட்டுக்கு வான்னு வர வைக்கிறோம் நாம. ஏன்னா தெரியல, நிறைய பேருக்கு சாஸ்திரம் தெரியல. அந்த சக்தி மூலியமா தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்குறார், மனித உடலை வச்சு இயக்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். 13ஆம் அத்தியாயத்திலே விரிவா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இவை எல்லாவற்றையும் முடித்து சுதந்திரம் அவர் ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களுடன் இன்பம் அனுபவித்து கொண்டுள்ளார். உண்மை தானங்க இல்லைங்களா? பகவான் கிட்ட பக்தி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அழகா பேசலாம், அழகா உறவு வச்சுக்கலாம், விளையாடலாம்.
இன்னும் ஒரு வாட்டி நான் என்ன பண்ணேன், பகவானுக்கு துவாதசி அன்னைக்கு பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அப்போ என் மனைவி போறதை நான் கவனிக்கல. அவங்க அப்படி சைட்ல போறாங்க, நான் கவனிக்கல. நான் பாட்டு பகவான்கிட்ட சாப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு உணவுல சால்ட் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதே மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் எப்பவுமே பண்ணுவோம் நான் பகவானுக்கு. நல்லா நெய்யில போட்டு பண்ணுவோம். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு நான் பகவானுக்கிட்ட கேட்டு சொல்லிட்டு இருக்கேன். சொல்லும் போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கும். அப்போ இப்போ சால்ட் கம்மியா இருக்கு, அதே மாதிரி ஸ்வீட்னஸும் கொஞ்சம் இதுல கம்மியா இருக்கு. நல்லா இருக்கா பகவானே, ஆனா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என் மனைவி அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே போட்டோ எடுத்துட்டான், ஏதோ வீடியோ எடுத்துட்டான். எடுத்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லினுக்கிறான், பைத்திய மாதிரி உட்காந்து சாமி கிட்ட உட்காந்து பேசினீங்க பாரு அப்படின்னு. அவனுக்கு தெரியாது, ஏன்னா பௌதீகம். ஒரு ஆன்மீகவாதிக்கு தெரியும், பகவான்கிட்ட முறையிடணும், பேசணும், பேச முடியும், உறவாட முடியும். பகவான்கிட்ட பேசி பாருங்களேன். அதுக்கப்புறம் சதா நேரமும் பகவான்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பீங்க. சதா நேரமும் பகவான்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பீங்க. மத்தவங்க எதை நினைச்சிட்டு போறோம், நம்மளை பைத்தியம் நினைச்சிட்டு போட்டோம். என் ஒய்ஃப்ல சொல்றேன், நினைச்சிட்டு போ, ஆனா என் சேவை இதுதான். நான் பகவான்கிட்ட பேசிட்டு தான் இருப்பேன், அவர்கிட்ட உறவாடின்னு தான் இருப்பேன். இதுதான் அனநிய பக்தி, கலங்கமற்ற பக்தி. அது இல்லைங்களா? பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கும். அதுதான் பகவான் சொல்றாரு, இவை எல்லாவற்றையும் விடுத்து சுதந்திரமாக ஒரு ஆன்மீக உலகில் அவர் தான் பக்தோட இன்பம் அனுபவித்துக் கொண்டு உள்ளார். ஒரு பகவானுடைய பக்தன் எப்படி இருக்கும் தெரியுங்களா? அவன் என்ன பார்க்கிறானோ அது பகவானுக்கு சுகம், அவன் என்ன பேசுறானோ அது பகவானுக்கு சுகம். பகவானுடைய பக்தன் அப்படிதான் இருப்பான். அவன் வார்த்தைகள் எது சொன்னாலும் சரி பகவானுக்கு இன்பமா இருக்கும். அவன் என்ன செயல்பட்டாலும் பகவானுக்கு இன்பமா இருக்கும், பேரானந்தமா இருக்கும். அவரும் அனுபவிக்கிறார் ஒரு பக்தனோட செயல்பாடை பற்றி, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 6வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण। एकाकाश स्थितो नित्यं वायु सर्वत्र को महान् तथा सर्वाणि भूतानि मत्स्थानि युत्पतारयः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இது 6ல என்ன சொல்றாரு பாருங்க, எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அதே போலவே படைக்கப்பட்ட அனைத்தையும் எண்ணில் அமைந்துள்ளது என்று அறிவாயாக. ஒரு லிமிட்டுக்கு மேல காற்று கிடையாது, இல்லைங்களா? வளிமண்டலத்துல காற்று வளிமண்டலம் மேகத்துக்கு போனா காற்று கிடையாது, இதுக்குள்ளதான் இருக்கு, அந்த மேகத்துக்குள்ள அந்த காத்தே இருக்கு. அது போலதான் படைக்கப்பட்ட அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளது அறிவாயாகன்றார். இதோட விளக்கம் பாருங்க, 7-8. பகவான் சக்தியின் மூலம் ஜடத்தோட்டத்தின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தலே நடைபெறுகின்றன. இந்த இயற்கை மூலியமா நாமும் அனுபவிக்கிறோம். இப்ப நமக்கு இந்த மழை பெய்யுது, காற்று அடிக்குது, இந்த இயற்கை மூலியமா நடக்குது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை அதோட தன் வேலையை கரெக்டா பண்ணிட்டு இருக்கு. சரியான நேரத்துல மழை வருது, சரியான நேரத்துல வந்து வெயில் அடிக்குது. பருவங்கள் 4 பருவங்களும் அது பாட்டு கரெக்டா செஞ்சுட்டு இருக்கு. இந்த ஸ்லோகத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கும் பௌதிக சக்தியும் உள்ள தொடர்பு பாருங்க. காற்று, ஆகாயம், சக்தி, பகவான். இப்ப காற்று சக்தி என்னன்னு பாத்தீங்க, காற்று சக்தி வாய்ந்தது. காற்றின் அசைவுகளும் எல்லா அசைவுகளையும் உண்டாக்குறது காற்று. அதே ஆகாயம் பாருங்க, பகவான். காற்று ஆகாயத்துக்குள்ள அமைந்துள்ளது, இருப்பினும் காற்று ஆகாயத்துக்குள்ள எல்லையில் தாண்டுவதில்லை. அவர் எல்லைக்குட்பட்டதான் இருக்கிறார். அவருடைய செயல் எப்படி இருக்கணும் இதுல. இப்ப நம்ம எல்லாத்தையும் படைச்சிட்டார், நமக்கு எல்லா விதமான வேதத்தையும் கொடுத்துட்டார். நமக்கு என்ன கொடுக்கல, நமக்கு காற்றை கொடுத்துக்கிறார், மண்ணை கொடுத்துக்கிறார், பொண்ணை கொடுத்துக்கிறார், வெயில கொடுத்துக்கிறார், அப்பா அம்மா சமுதாயம் நிலம் காற்று எல்லாமே கொடுத்துட்டாரு. நமக்கு என்னதான் கொடுக்கல? பணம் கூட கொடுத்துட்டாரு, செல்வம் கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா நாம அதை கரெக்டான வழியில போய் நம்ம அனுபவிக்க முடியல. நம்ம ஏன்னா அது நம்முடைய பௌதிகத்துல மாட்டி நடக்கிறோம், இல்லைங்களா? அது வந்து ஆகாயம் மாதிரி. ஆனா காற்று வந்து பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்தது. காற்றின் அசைவுகளையும் எல்லா விதமான அசைகளையும் உண்டாக்குறது. இன்னும் விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 7வது பாத்துல விரிவா படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. सर्वभूतानि कौन्तेय प्रकृतिं यान्ति मामिकां कल्पक्षये पुनस्तानि कल्पतौ विसृजाम्यहम्. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தியின் மகனே, கல்பத்தில் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையின் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்திகள் மூலம் அவற்றை மீண்டும் படைக்கப்படுகிறேன். இது எங்க படிச்சோம்? எந்த அத்தியாயத்துல படிச்சோம்? ஞாபகங்களா? ஹரே கிருஷ்ணா. இது எந்த அத்தியாயத்துல நம்ம படிச்சோம்? யாராவது ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமா? கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தில் ஆரம்பத்தில் என் சக்திகள் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கிறேன். ரொம்ப அழகா விரிவா படிச்சோம். 4வது அத்தியாயமா குருஜி? ஹரிபோல், ஹரிபோல். தீர்மானமா சொல்லுங்க. 4வது தைரியமா சொல்லுங்க. காலை தூக்கிட்டு சொல்லுங்க. 4வது அத்தியாயம் உன்னத ஞானத்தை பகவான் கொடுக்கிறார். அதுல கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா பிரம்மாவை பத்தி படிச்சோம். பிரம்மாவுடைய பகல் பொழுது வரும்போது இந்த எல்லா விதமான அண்டத்தையும் படைக்கிறார், உயிர் வாழிகளை உருவாக்குறார். அவருடைய இரவு பொழுது மாலை பொழுது வரும்போது திருப்பும் எல்லாத்தையும் தனக்குள் எடுத்துக்கிறார். அதுதான் இங்க சொல்றார். கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் என இயற்கை நுழைகின்றன. அடுத்த கல்பத்தில், அதாவது அடுத்த பெண்ணா இரவு கல்பம் வருது. இரவு கல்பம் உதயமாகும் போது எல்லாமே நம்ம பகவானுக்குள்ள போயிடும். இந்த 8ம் படிச்சிருங்க, முழுமையா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. प्रकृतिं स्वाम् अवष्टाभ्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृत्सनम् अवक्षं प्रकृतोर्वशात्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் என்னை கீழ்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் அது எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. இல்லைங்களா? நம்ம படிச்சோம் அழகா 4வது அத்தியாயத்துல ரொம்ப விரும்பி படிச்சோம். சரி, ஒரு கல்பம் நாம படிச்சோம். ஒரு கல்பம்னா எத்தனை திவ்யுகம், எத்தனை மன்வந்திரம் ஒரு கல்பம் ஆகுது? நேரம் ஞாபகம் தான் சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த கிளாஸ் முடிச்சுக்கலாம். 71 என்னம்மா சரியா கேட்கல? இப்போ இதை விட்டுட்டு எனக்கு சரியா கிடைக்கல, திருப்பி சொல்லுங்க. 71 மன்வந்திரம். தப்பு. மன்வந்திரம் வந்து 14 மன்வந்திரம். 1000 சதுர்யுகம் ஒரு கல்பம் குருஜி. ஓகே, அது நம்ம ஷார்ட்டா சொல்லிட்டீங்க. ஓகே, ஆக்சுவலா வந்து 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம், ஒரு திவ்ய யுகம், ஒரு மகா யுகம். 3 கூட சொல்லலாம். இப்போ திவ்ய யுகம்னு எடுத்துங்களேன். 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். கலியுகம் 432 வருடங்கள், 4,32 வருடங்கள் வருது. அதே திவ்ய யுகம் அடுத்த யுகம் வந்து துவார யுகம் வந்து பாத்தீங்கன்னா அதே திருப்பி 4,32 ஆட் பண்ண 8,64. இது மாதிரி ஆட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு சதுர யுகமா வருது. அப்போ 71 திவ்ய யுகம் தான், 71 திவ்ய யுகம் தான் ஒரு மன்வந்திரம். 14 மன்வந்திரம் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம். மறந்துடாதீங்க அது மட்டும். இந்த நம்மளுடைய கலியுகத்துல மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். 4,32,000 வருஷம் ஞாபகம் தான் போதும். அது அப்படியே திருப்பி 4,32,000 ஆட் பண்ணும். திரும்பவும் அது 8,64,000 வருடங்கள் வந்த பிறகு அதுலயும் திருப்பி 4,62,000 வருஷங்களை ஆட் பண்ணணும். அப்போ 12,96,000 வருடங்கள் இல்லைங்களா? அப்ப 17 லட்சம் வரும். சோ இதுதான் நம்ம வந்து ஒரு திவ்ய யுகம். இது மாதிரி 71 திவ்ய யுகம் சேர்ந்தா ஒரு மன்வந்திரம். 14 மன்வந்திரம் இருக்கு. இப்ப நம்ம எத்தனாவது மன்வந்திரம் இருக்கிறோம்? 7வது மன்வந்திரம் நம்ம இருக்கிறோம். 7வது மன்வந்திரம். அப்ப 6 மன்வந்திரம் முடிஞ்சு இப்ப 7வது மன்வந்திரம் நம்ம தொடங்கி நடந்துட்டு இருக்கு. அது எவ்வளவுன்றதை நம்ம அழகா படிச்சோம் நாம அதுல இல்லைங்களா? 27 சுயற்சி. இப்ப அவர் சொன்ன மாதிரிதான் 1000 யுகங்கள் ஒரு கல்பம். ஒரு விரிவான விளக்கம் சொல்லிட்டோம். ஆனா இதை வந்து நீங்க மேத்தமெட்டிக்ஸ்ல அப்படியே வந்துட்டே இருந்தீங்கன்னா கால்குலேஷன் பண்ணது உங்களுக்கு கரெக்டா வந்துடும். ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம். 1000 வருடங்கள் 1000 சுயேட்சைகள் ஒரு கல்பம் இல்லைங்களா? அப்போ ஒரு கல்பம்ன்றது அது பிரம்மாவுக்கு ஒரு பகல் பொழுது, அதே மாதிரி இரவு பொழுது நீண்டுது. அப்போ பகவான் என்ன சொல்றார்? அந்த கல்பத்துல ஒரு கல்பத்துல காலையில பிரம்மா பல் தேய்க்க வரார் சூரியன் 9. அப்போ இந்த பிரபஞ்சம் தோற்றப்படுது. அவர் இரவு தூங்க போறார். அப்போ திருப்பி பகவானுக்குள்ள நம்ம எல்லாம் போயிடும். அது எப்படி? பகவானுடைய ஆணைப்படி.
இது நாம ஒன்று சொல்லுவான், இந்த உலகம் பாரு இன்னும் மோசமா போயிருந்தாலும் போதும். கிடையவே கிடையாது. ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டது வேதத்துல. என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, 5000 வருஷம் முடிஞ்சிச்சுங்க. 5000 வருஷம் துக்கமான நாளா அது. நல்லா புரிஞ்சுங்க. இப்ப நம்ம பாக்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் 5000 வருஷம் முடிஞ்சு போச்சு. 5000 வருஷம் கணக்கு வச்சுங்க. இது பகவான் சைத்தன்யர் பிறந்தது 500 வருஷத்துக்கு முன்னாடி. அவரு பக்கம் இருக்கட்டும். பகவான் சைத்தன்யர் முடியதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு ஜனனம் பண்றது முன்னாடி உள்ள 5000 வருஷங்களே மோசமான வருஷம் தான். இது ஸ்ரீமத் பாகவத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 5000 வருடங்கள் அவ்வளவு துன்பம் அடைஞ்சாங்களாம் எல்லா ஜீவராசிகளுமே. ஆனா இந்த 5000 வருஷத்துக்கு அதுக்கு அப்புறம் வர 10,000 வருஷம் இருக்கு பாத்தீங்களா, சொர்க்கமா. சொர்க்கம். இந்த பூலோகம் சொர்க்கமா இருக்குமா. அது எப்படி தெரியுங்களா? பகவான் அரிநாமத்தை சொல்லி அந்த தாற்பயம் யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ, அந்த விஞ்ஞானத்தை யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ, அவனுக்கு இந்த லோகமே இந்த துக்காலியுமே சொர்க்கம் மாதிரி தெரியும். ஆனந்தமா தெரியும். இந்த 10,000 வருடமே பாத்தீங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க, கலியுகம் மோசமான லோகம் பாத்தீங்க, இது பண்ணுவோம் அப்படிப்பா இப்படிப்பா இது பண்ணுவேன். கிடையவே கிடையாது. இனி வர 10,000 இன்னும் 9,500 வருஷங்கள் இருக்கு. இந்த 9,000 வருஷம்னு பாத்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் தான். நம்ம கண்ட்ரோல்ல யார் தெரியுங்களா? பக்தரோட கண்ட்ரோல் இருக்கு. இந்த 10,000 வருடங்கள் ஆன பிறகுதான் பிரபஞ்சம் வேற மாதிரி போகுமா. இது வேதம் சொல்லுது. அதுக்கப்புறம் ஒரு 5,000 வருடங்கள். இப்ப 4,32,000 வருஷத்துல 5,000 வருஷம் போய் 5,000 வருஷம் போய் இப்ப நாம இந்த இடத்துல இருக்கிறோம். அப்போ 6 மன்வந்திரம் முடிஞ்சு 7ஆவது மன்வந்திரம் நடந்துட்டு இருக்கு. இது துருவ மகாராஜா ரொம்ப அற்புதமா சொல்றாரு. ஸ்ரீமத் பாகவத்துல 8வது காண்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும் அது. அதெல்லாம் படிப்போம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட விளக்கத்தை பார்த்துட்டு முடிச்சிருவோம். பகவானின் சக்திகள் மூலமாக ஜட உலகம் படைக்கப்பட்டு மற்றும் அழிக்கப்படுதல். பரமபுருஷ பகவானால் இச்சை பிரகாரம் எல்லா ஜட தோற்றங்களும் தன்னிசையாக மீண்டும் மீண்டும் படைக்க மற்றும் அழிக்கப்படுகிறது. அது தன்னிசையா தான். இன்னும் நல்லா புரிஞ்சுங்க. பகவான் நம்மளை படைச்சிட்டார்ல, ஒரு வாட்டி தான் நம்மளை படைச்சார், ஒரு வாட்டி தான் அழிக்க போறார். ஒரு வாட்டி படைச்சிட்டு அழிக்கிறது ஏன் அழிக்கிறாருன்னா, நம்ம பௌதிகத்துல இருக்கிறாதான் நம்ம அழிக்கிறார். அதே ஆன்மீகத்துல நம்ம அழிவே கிடையாது. இல்லைங்களா? அழிவே கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப ஏன் பிறக்கிறோம்னா, நாம தான் பிறக்கிறோம். பகவானுடைய சட்ட திட்டங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த விதிப்படி நம்ம பிறக்கிறோம். நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கேற்ற அது பகவானுடைய செயலே இல்லை, நம்மளுடைய செயல் தான். நீங்க ரொம்ப அழகா சொல்றார். இச்சை பிரகாரம் எல்லா ஜனத்தோற்றங்களும் தன்னிசையாக மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. அப்ப யாரு பாருங்க, நம்ம தான் செயல்பட்டு இருக்கோம் அந்த மாதிரி. அப்ப கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போதும் என்ற பொருள். பிரம்மாவுக்கு 100 வயசு ஆச்சுன்னு வச்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா பிரம்மாவே அழிஞ்சிருவார். எல்லா தேவர்களும் அழிஞ்சிருவாங்க. எந்த தேவரும் இருக்க மாட்டாங்க, யாருமே கிடையாது, எந்த கடவுளும் இருக்க மாட்டாங்க. ஒரே ஒருத்தான் ஆதி அந்தமா பகவான் கிருஷ்ணன் மாத்திரம் இருப்பார். இல்லைங்களா? பரம் இச்சை இருக்கிறது, ஆனால் பகவானின் நேரடி ஈடுபாடு இல்லை. நாளைக்கு படிப்போம் 9வது ஸ்லோகத்திலிருந்து. ரொம்ப அழகா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்திராய கிருப சிந்து